வெல்கம் டு மக்கள் ஜங்ஷன் யூடியூப் சேனல். சார் வணக்கங்க சார். நான் வந்து நவீன் பேசுகிறேங்க சார். நான் வந்து பர்னி கேட்டில் ஃபார்ம்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா பிலிக்கல்மேடு திருச்செங்கோடு டு கொக்கரையம்பேட்டை போகிற வழியில் இருக்குதுங்க சார். இதில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ நம்ம ஃபார்ம்ஸில் பார்த்துட்டிங்கன்னா காராம்பஸு நாட்டு மாடுகள் இப்போ விற்பனை பதிவு பார்த்துட்ருக்கோங்க சார். இப்போ இதில் வந்து மொத்தம் 12 வகை 12 காராம்பஸு காரி விற்பனை பதிவுங்க சார். இந்த பதிவில் பார்க்க போகிறது. ஆமாம், கிடாரி கன்றுகள், மாடுகள், கன்றுகள் எல்லாமே. ஆமாம் ஆமாங்க சார். காராம்பஸு மயில மாடு காராம்பஸு கண்ணோடு இருக்குதுங்க. சரிங்க. மொத்தம் வந்து 12 இருக்குதுங்க. 12 இருக்குதுங்க சார். அதில் வந்து காராம்பஸு கிடாரி, இந்த மயிலை மாடு கிடாரி இது உண்டுங்க. ஆமாங்க சார். இது மயிலை கிடாரி, பல் போடாத மயிலை கிடாரி. சரிங்க. மயிலை. ஆமாம், நல்ல. அது இல்லாமல் இங்கே 4 கண்ணுக்குட்டி டைப்பில் 4 இருக்குங்க. ஆமாம், 4 காராம்பஸு கன்றுகள். ஆமாம். அதோட ஒரு மயிலை கன்று மாடும் இருக்குங்க. ஒரு மயிலை மாடு காராம்பஸு கன்றோட இருக்கு. ஆமாங்க சார். ஆமாங்க ஆமாம் ஆமாம். சரிங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதுலேருந்து பார்த்துடலாங்க. ஆமாங்க சார், பார்த்துடலாங்க. இது வந்து காராம்பஸுங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற பெரிய மாடு சார், அது காரி மாடுங்க. இது காரி மாடு. ஆமாம். இதை பற்றி சொல்லுங்கள் சார். இது வந்து 4 பல் காரி மாடு. நல்ல உயரமான கட்டளகோட கொண்ட காரி மாடுங்க. காரி பசு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈத்து வந்து காலக்கண்ணு போட்டுருந்துச்சுன்னா காலக்கண்ணு கொடுத்தாச்சுங்க. இல்லைங்க சார், ஃப்ரெண்டு வச்சுருந்தாருங்க. இப்போ நம்ம வந்து 2ஆம் ஈத்தில் இது வந்து இப்போ வாங்கிட்டு வந்து இப்போ காலை சேர்த்தியாச்சுங்க சார். காலை சேர்த்தி 1 மாதம் இருக்குங்க. காலை போல் அமைப்புள்ள பின்னழகும் மின்னழகும் பார்த்தீங்கன்னா நல்ல கை கால் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய காரி பசு. காங்கேயம் ரகத்தில் உயிர் ரக மாடுங்க சார் இது. காரி பசு. ஆமாம், இது ப்ரீடுக்காக வாங்கிட்டு வந்தோங்க சார். நல்ல உயரமான மாடுங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க? எத்தனாவது ஈத்துங்க? 2ஆவது ஈத்து சார். ஆமாங்க சார், இது 2ஆவது ஈத்துங்க. என்ன ரேட் சொல்கிறீங்க சார்? இது வந்து கிட்டத்தட்ட 45 ரூபா சொல்கிறேங்க சார். 45 ரூபாய்ங்க. ஆமாங்க சார். ஃபைனல் ரேட் என்ன சொல்கிறீங்க சார்? 40க்கு மேலே என்ன ரேட்னாலும் கொடுத்துடலாங்க சார். இப்போ நம்ம டிஸ்பிளேல வந்து 40 ரூபாய்னு போட்டுடலாங்களா? போட்டுடலாங்க சார். சரிங்க. இது வந்து பழக்கமெல்லாம் எப்படிங்க சார்? இது வந்து நல்ல குணமான மாடுங்க. சரிங்க. யாரு வேணா பிடிக்கலாம், லேடிஸ் பிடிக்கலாங்க. கால் அணைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. பாலும் கிட்டத்தட்ட காலையில் 3, சாயங்காலம் 2:30 அந்த மாதிரி பால் ரகமான மாடு தாங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு 5 இருக்குங்க. ஆமாங்க சார். ஆமாங்க. சரிங்க. இப்போ சென்னையா இருக்குங்களா சார்? இப்போ நம்ம காலை சேர்த்து 1 மாதம் ஆயிடுச்சுங்க. காராங்காலைக்கு சேர்த்திருக்கோங்க சார். சரிங்க. இப்போ இதை பற்றி சொல்லியிருக்கீங்க. ஆமாங்க சார். இது வந்து 40 ரூபா ஃபைனலாக. ஆமாம், 40 ரூபா ஃபைனலாக கொடுக்குற ரேட்டுங்க. சரிங்க. ஆமாங்க சரி, அடுத்து இந்த கிடாரி பார்த்தலாம். ஆமாங்க சார். இந்த கிடாரி பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இது வந்து புளியகுல வகைரா. இந்த மாடு வந்து நாட்டு மாடுங்க. காரி மாடுங்க. இது வந்து பல்லு சேர்ந்ததுங்க. இது வந்து காரி பசு சேர்ந்ததுங்க. புளியகுளம். புளியகுளம் வகைராதுங்க. சரி. ஆமாங்க சார். இது வந்து ஒரு ஈத்து தான் போட்டிருக்காங்க. 2ஆம் ஈத்து அவங்க கொஞ்சம் தாமதப்படுத்திட்டாங்க. இதோட விற்பனை விலைன்னு பார்த்துட்டீங்கன்னா 20,000 சார். இது பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஆமாங்க, பல்லு சேர்ந்த மாடு. சின்னதாகவே இருக்குது பார்க்க, பல்லு சேர்ந்து. ஆமாங்க சார். இது வந்து குணமான மாடுங்க. நாட்டு மாடு வேணுன்றவங்க, கை கடக்கமான மாடு வேணுன்றவங்க இந்த மாதிரி மாடு சூஸ் பண்ணுறாங்க சார். சரிங்க. ஆமாங்க. என்ன விலை சொல்கிறீங்க? 20,000 வருங்க சார். 20,000. ஆமாங்க. இது எவ்வளோ பால் கறவை இருக்குதுங்க சார்? இது வந்து வீட்டுக்கு அளவான பால் இருக்குங்க சார். காலையில் 2, சாயங்காலம் 1. மொத்தம் 3 கன்னிப்போ கறக்குதுங்களா? 3 வருங்க சார். கண்டிப்பாக வரும். நாட்டு மாடு கிட்டத்தட்ட வருங்க. சரிங்க. இதனோட விலை வந்து 20 ரூபா சொல்கிறீங்க? 20,000 வருங்க சார். சரியான விலை தான். ஆமாங்க சார். சரிங்க. அடுத்தது பார்க்கலாங்க. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள் சார். இது புளியகுளம் வகைரா சேர்ந்ததுங்க. புளியகுளத்தில் கொஞ்சம் உயரமான ரகத்தை சேர்ந்ததுங்க. சரிங்க. இது நல்ல கம்பீரமான மாடுங்க. சரிங்க. பின்கால் நல்ல கைக்கால் ஊக்கத்தோடு இருக்கிற மாடுங்க. காரி மாடு, காரி பசு. சரிங்க. 2 பல் கிடாரி. இது 2 பல் கிடாரிங்க. ஆமாம், 2 பல் கிடாரிங்க. இது வந்து பல்லு சேர்ந்துருச்சு. ஆமாம், இது பல் சேர்ந்த. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப கிடாரி கண்ணு மாதிரி இருக்குதுங்க. ஆமாங்க சார். இது இளம்பொருளுங்க. சரி. ஒரு ஈத்து தான் வந்திருக்குங்க. சரிங்க. இது வந்து 2 பல்லு. ஆமாங்க, 2 பல்லு. சரி. குணமெல்லாம் பரவாயில்லைங்க? குணம் பரவாயில்லைங்க சார். சரி. லேடிஸ் பிடிக்கலாம். சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க சார்? இது வந்து 27,000 சொல்கிறேன் சார். 27ங்களா? ஆமாங்க, 27. ஃபைனலுங்க 25 கொடுத்துடலாங்க சார். சரிங்க. இது ஈத்துங்க சார்? இது 1 ஈத்து சேர்லைங்க. ஆமாம், தலைச்சி. என்ன தலைச்சிட்டே வரல இப்போ? ஆமாம், கிடாரி. இது கிடாரி. காலை சேர்த்திருக்கோங்க சார். காரங்காலைக்கு சேர்த்திருக்கோம். எவ்வளோ நாள் ஆச்சுங்க? கன்ஃபார்ம் பண்ணியாச்சா? இல்லை சார், கன்ஃபார்ம் பண்ணலைங்க சார். சரி. இதனுடைய விலை 25 ரூபாய்ங்க. ஆமாங்க.
சேர்த்து எவ்வளோ நாள் ஆகுதுங்க? சார் சேர்த்து 1 மாதம் இருக்குங்க. சரிங்க சரிங்க சரி. புளியக்குளம் வகைரா. புளிக்குளம் வகைரா இந்த ரெண்டுமே அவ்வளோதான். ஆமாங்க சார். ரெண்டுமே புளிக்குளம் வகைரா. சரிங்க. சரி அடுத்து இதை பற்றி பார்ப்போம். சார் காங்கயம் காராம்பசு கிடாரி. சரிங்க. கிடாரிங்க. காங்கேயம் காராம்பசு கிடாரிங்க 2 பல். 2 பல். 2 பல். சரிங்க சரிங்க. மறை இருக்குங்க சார். ஆஹா. ஓ உள் வரை இருக்கு. ஆமாங்க. காராம்பசுல மறை இருக்கு. ஆமாம். சரிங்க. இது வந்து இப்போ செனை இருக்குங்களா? இல்லை இன்னும் செனை இல்லைங்க சார். காலை சேர்த்து இருக்கோங்க சார். இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. எவ்வளோ வயசுங்க சார்? இப்போ வந்து இது 2 பல்லுங்க. 2 பல்லு. அப்படின்னா ஒரு 2-2.5 வருஷம் வந்துருக்குங்களா? அவ்வளோதாங்க சார். 20 மாதம் 22 மாதம் இருக்குங்க. ஓ சரிங்க சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க? சார் இது 45,000ங்க சார். இது விலை அதிகமாக கூட. காராம்பசுங்க சார் இது. ஓ காராம்பசு. காராம்பசுங்க. சரி சரிங்க. நல்ல இது. காராம்பசு நமக்கு வர்றதே கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் சார் வருதுங்க. சரிங்க சரிங்க சரிங்க. சரி முகம் இந்த முகம் இந்த முகம் தீனியெல்லாம் நல்லா எடுத்துக்கிறீங்க? நல்லா எடுத்துக்குதுங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட் சொல்கிறீங்க? 45 ரூபாங்க. 45. ஆமாங்க சார். சரி சரி. இப்போ 4 மாடு பார்த்தாச்சு. ஆமாங்க சார். 5வது இந்த மாடு. ஆமாங்க சார். ஆமாங்க சொல்லுங்கள் சார். இது காராம்பசுங்க. சரிங்க. இது வந்து காங்கயம் வகைறாங்க. சரிங்க. 2 பல்லுங்க. சரிங்க. இது வந்து இப்போ சென ஊசி போட்டிருக்குதுங்க சார். சென ஊசி தான் காலை சேர்த்து இருக்குதுங்க. சரிங்க. காலை சேர்த்து இருக்குதுங்க. காரங்காலையும் சேர்த்துருக்கோங்க சார். சரிங்க சரிங்க சரிங்க. இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க? இது 2 பல்லுங்க. 2 பல்லு. வயசு வந்து 2 பல்லு. ஆமாம். இப்போ காலை சேர்த்து 1 மாதம் இருக்குங்க. சரிங்க சரிங்க சரிங்க. இது என்ன ரேட்னாங்க? இது 45 ரூபா வருங்க. மறை எதுவும் இல்லை. மறை இல்லை இல்லை. மறை எதுவும் இல்லைங்க. சரிங்க சரிங்க. இது நல்ல குணம் தானுங்க. ஆமாங்க சார். யார் வேணாலும் பிடிக்கலாங்க. ஆமாங்க சார். லேடிஸ் எல்லாம் பிடிக்கலாங்களா? கண்டிப்பாக பிடிக்கலாங்க சார். சரிங்க சரிங்க. கொம்பு விரிகொம்புன்னு சொல்கிறேன். ஆமாங்க. காங்கேயம் தான். காங்கேயம் தான். இது காங்கேயம். இப்போவே கண்ணுலேயே இந்த உயரம் இருக்குதுங்க. மாடாகும்போது நல்ல உயரமான மாடாகும். பால் கரை அதெல்லாம் இனிமேல் தான் தெரியும். கிடாரி கண்ணுங்க. பால் கரை தெரியுங்களா? இனிமேல் தான் தெரியும். ஆமாங்க. சரி சரி. அடுத்து இந்த மாடை பார்த்துடலாங்க. ஆமாங்க சார். இது விலை சொல்லிட்டீங்களா? ஆமாங்க சார். இது வந்து 45 ரூபாங்க சார். சொல்கிறீங்க. ஆமாங்க. 45 ரூபா 1 2 3 பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். சரி சரி. அப்போ 45 போட்டுக்கலாம். ஆமாங்க சார். இந்த மாடை பற்றி சொல்லுங்கள் சார். இது கிடாரி கன்றுங்க. இது காலை சேர்த்தியாச்சுங்க. காலை சேர்த்து 2 நாள் ஆச்சுங்க. சரிங்க. இது வந்து இதுவும் மறை இல்லாத காராம்பசு கிடாரி கன்று காங்கேயம் வைக்கிறாங்க. சரிங்க சரிங்க. இது எவ்வளோ நாள் ஆச்சுங்க? இது வந்து 20 மாதம் இருக்குங்க சார். சேர்க்கை பண்ணியாச்சுங்களா? 20 இன்னும் சேர்க்கை பண்ணி 2 நாள் ஆச்சுங்க. சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க? சார் இது 35 ரூபா சொன்னாங்க சார். 35ங்களா? ஆமாம். ஃபைனலுங்க 35 ரூபா 1 2 அனுசரித்து கொடுக்கலாம். சரி 35 போட்டால் நீங்கள் பார்த்து. ஆமாங்க சார். சார் இது ஃபார்மில் நம்ம வச்சுருக்கிற மாடுங்க. சரிங்க. நம்ம முன்ன பின்ன அனுசரித்து வரவங்களுக்கு ஃபார்மில் வரவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோங்க. ஓ சரி சரிங்க. ஃபார்ம் இருக்கிற இடம் திருச்செங்கோடு டு ஈரோடு மாவட்டமா? சரி இது வந்து கொக்கரையம்பேட்டைங்க நாமக்கல் மாவட்டத்துக்கு வரும். சரி சரிங்க. ஈரோடுக்கு மிக அருகில். ஓ சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ இது பார்த்தாச்சுங்க. இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க? 35 ரூபா சொன்னாங்க. 35ங்க. 1 2 அனுசரிச்சு கொடுப்பீங்க. ஆமாங்க சார். சரிங்க. நம்ம அடுத்தது பார்த்துலாங்க. இதை பற்றி சொல்லுங்கள் சார். இது வந்து காராம்பசு கிடாரிங்க. 4 பல் கிடாரிங்க. சரிங்க. இது இன்னும் சினை உறுதிப்படுத்தப்படல. சரிங்க. இது வந்து ஜெட் பிளாக் கலருங்க. மறை எதுவும் இல்லைங்க. மறையில் இல்லைங்க. ஆமாங்க. சரிங்க சரிங்க. வயசுங்க? 4 பல்லுங்க. ஓ சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க? இந்த 40 ரூபா சொன்னேங்க சார். சரிங்க. இப்போ இது 4 பல்லுனா தலைச்சீட்டு தானா? ஆமாம் தலைச்சீட்டுங்க. சரிங்க சரிங்க. எவ்வளோ சொல்கிறீங்க? 40 சொன்னேங்க சார். 40 ஃபைனல். ஆமாங்க. காராம்பசு மறையில் எதுவும் இல்லாத கிடாரிங்க. ஜெட் பிளாக் கலர். ஆமாங்க. கைப்பழக்கம்லாம் இருக்குங்களா? கைப்பழக்கம் தான் சார். சரி சரி. இதெல்லாம் கிடாரி தான் சார். கிடாரி தாங்க. கிடாரி. பார்த்துட்டு இதெல்லாம் கிடாரி. கிடாரி. இது வந்து 40 ரூபாங்க. ஆமாங்க. சரி சரி. சரிங்க. அப்படியே நம்ம ஒன்றா கன்றுக்குட்டிகள்லாம் இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க சார். கன்று இருக்குங்க. கன்று நான் பார்த்துடலாங்க சார். நீங்கள் வந்துட்டு வந்து முன்னாடி இருக்கிற கண்ணுலேருந்து போய்க்கலாங்க. ஆமாங்க சார். இந்த கண்ணு தாய் இருக்குதுங்களா? ஆமாங்க சார். இது வந்து மயிலை மாட்டுக்கு பிறந்த காராம்பசு கிடாரி கன்றுங்க. சரிங்க. மயிலை மாடுங்க? மயிலை மாடு அங்கே இருக்குங்க சார். சரிங்க. அதை பார்த்துடலாங்க. இதை பற்றி சொல்லுங்கள். எத்தனை சார்? இது பல்லு சேர்ந்த மயிலை மாடுங்க. சரிங்க. காலையில் 2 லிட்டர் சாயங்காலம் 1.5 லிட்டர் கறந்துட்டு இருக்குதுங்க. வீட்டுக்கு அளவான பால் இருக்குதுங்க. நாங்கள் மாட்டுக்கு வீட்டுக்கு அந்த 2 1.5க்கு போக கண்ணுக்குட்டிக்கு விட்டுருவோங்க. சரிங்க சரிங்க சரிங்க. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுங்க? கண்ணு போட்டு கிட்டத்தட்ட இப்போ 50 நாள் ஆச்சுங்க சார். சரிங்க சரிங்க சரிங்க. குணம் எப்படிங்க? குணம் வந்து சாதுவான குணங்க. மடி பிடிச்சிங்க? கை பழக்கிறதுங்க. மடி நீ விடுங்க அப்படியே.
கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்க தேவையில்லை. ஆமாங்க. சரி நிற்கிதுங்க. ம் பழக்கம் தான். ஆமாங்க. சரி சரிங்க. இந்த மாட்டோட கண்ணு தான் இங்கே நிற்கிறதுங்க. ஆமாங்க. சரிங்க. இது என்ன விலை சொல்கிறீங்க? சார் இது 55 ரூபா சொன்னாங்க சார். 55 ரூபா கண்ணுக்குட்டியோட. ஆமாங்க சார். கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் ஆச்சுன்னு சொன்னீங்க? 50 நாள் இருக்கும். 50 நாள் ஆச்சு. ஆமாங்க. இது ரெண்டாவது ஈத்துங்களா? ஆமாங்க சார். ரெண்டாவது ஈத்து 50 நாள் ஆயிருக்குங்க. ஏன்னா பல்லு சேர்ந்தது. பல்லு சேர்ந்து? ஆமாம், நான் சென்னையில் வாங்கிட்டு வந்தேன். ஓ உங்களுக்கு தெரியல இப்போ பல்லு சேர்ந்தனால நான் 3ஆம் ஈத்துங்க சார் மாதிரி சொல்கிறீங்க. ஆமாம். சரி சரி சரி. அதை இதோட பார்த்தீங்களா? இது என்ன விலை சொல்கிறீங்க? 55. 55. ஆமாங்க. இப்போ இந்த இதோட ஆமாங்க கண்ணுக்குட்டியோட. ஆமாங்க. இது வந்து என்ன கண்ணுங்க சார்? இது கிடாரி கன்று, காராம்பசு கிடாரி கன்று. கிடாரி கன்று. ஆமாங்க, மறை எதுவும் இல்லை. சரிங்க சரி. இந்த கண்ணோட சேர்ந்து 55 ரூபா சொல்லுங்கள். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. சரிங்க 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 சரிங்க. இப்போ இது அடுத்தது பார்க்கலாங்க. ஆமாங்க சார். இதுங்க சார் இது காராம்பசு ஜெட் பிளாக் கிடாரி கன்றுங்க. சரிங்க. இது வந்து இப்போ தான் பால் மறந்துருக்குங்க. இதோட அம்மா நம்ம கிட்ட தான் இருக்குது. இப்போ அது செனையாக இருக்குதுங்க சார். அது மயிலை மாடுங்க. அது விற்பனைக்கு இல்லைங்க சார். எதுங்க மயிலை மாடு? அது அங்கே நிற்குதுங்க சார். ஓ இதோட அம்மாங்களா? ஆமாங்க, இதோட அம்மா. ஓ சரி சரிங்க. அது விற்பனைக்கு இல்லைங்க? அது விற்பனைக்கு இல்லைங்க சார். கண்ணு மட்டும் கொடுத்துருங்க. ஆமாம், இந்த கண்ணு மட்டும் கொடுத்துருங்க. இது வந்து உயரக காங்கேய கிடாரி கன்றுங்க, ஜெட் பிளாக்குங்க. இது வந்து இப்போ கிட்டத்தட்ட 4-5 மாதம் இருக்குங்க சார். சரிங்க சரி. இது வந்து நாக்கு கருப்பு, சரிங்க, காது உள்மடல் கருப்பு, 4 குழாமும் கருப்பு, சரிங்க, மடிக்காமும் கருப்புங்க. சரிங்க. இதோட விற்பனை விலை 30,000 வருங்க சார். சரி சரிங்க. அது கொஞ்சம் அந்த டைம் முடிக்கணும். முகத்தை மட்டும் பார்க்க முடியுது. தள்ளு தள்ளு. ரைட் ரைட். இது எவ்வளோ நாள் கண்ணு எவ்வளோ நாள் ஆச்சு? 4-5 மாதம் இருக்குங்க சார். 5 மாதம் இருக்குங்க. ஆமாங்க, பால் மறந்துடுச்சு. இதோட அம்மா வந்து இப்போ சனையாக இருக்குதுங்க. 3 மாதம் சனை உறுதிப்பட்டப்பட்டது. மயிலிங்க? ஆமாங்க, மயிலை. சரி சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க? 30,000 வருங்க சார். 30 ரூபாய்ங்க. ஆமாங்க சார். சரி சரி. சரி. இப்போ அடுத்து இந்த ஒரு நல்ல ஊக்கமான கண்ணு. ஆமாங்க சார். இது வந்து காங்கைய உயர் ரக. சரிங்க. 4 கால் கை கால் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய கிடாரி கன்றுங்க. சரிங்க சரிங்க. இது நாக்கு மட்டும் வெள்ளைங்க சார். இதுக்கு கொஞ்சம் சூட்டிப்பாக இருக்குதுங்களா? ஆமாங்க. சரி சரி. அதனால் கால் கயிறு போட்டு கட்டிருக்கீங்க? ஆமாங்க சார். சரி சரிங்க. இது அன்னங்கால் மேய்ச்சலுக்கு போயிடுச்சுங்க. அன்னங்கால் போட்டு நாக்கு வந்து கொஞ்சம் செம்மதி. நாக்கு வெள்ளைங்க சார் இது. ஆனால் மற்ற எல்லாம் கருப்புங்க. ஆமாங்க. இந்த இதுக்கு வந்து நாக்கும் கருப்புங்க. எல்லா காராம்பசுக்கு நாக்குங்க எல்லாமே கருப்பாக இருக்குங்க. இது ஒன்று மட்டும் வெள்ளை நாக்கோடு இருக்குங்க. ஓ சரி சரி. ஆமாங்க. செவலை கலந்த மாதிரி நாக்குங்க. ஆமாங்க. இப்போ இது என்ன ரேட் சொல்கிறீங்க? இது எத்தனை மாதம் கண்ணுங்க? சார் இது வந்து 9லேருந்து 10 மாதம் கண்ணுங்க. இதோட தாய் நல்ல பால் வருகுங்க. நல்ல பிரம்மாண்டமான தாய் இதுங்க. சரிங்க. தாய் வந்து மயிலை மாடு தான். காரங்காலை இணை சேர்க்கப்பட்டது. காலைக்கு பிறந்ததுங்க. இதோட விற்பனை விலை 30,000 வருங்க சார். 35ங்க. ஆமாங்க. இது வேணா அந்த கண்ணை அவுத்துட்டு பார்க்கலாங்களா? காலை? ஆமாங்க சார். காலை அவுத்துட்டுலாங்களா? ஆமாங்க சார். வர சொல்லி அவுத்துடுங்க. சரி சாமி, அவுத்துட்ருங்க. இந்த காலை கட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ இந்த ஃபோர்ஸாக இருக்குதுங்களா? அதாவது சூட்டிப்பாக இருக்குதுங்க அதனால். பட் அவ்வளோ ஒன்றும் இல்லைங்க, சாதுவாக தான் இருக்குது. ஓடுங்க, இங்கே அங்கேயும் ஓடுங்க. ஓடுங்க. இடிக்கிறதுக்கு வருதுங்களா? இல்லைங்க, வருது இல்லைங்க. சரி சரி, விட்ருங்க. இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க? சார் 35 ரூபா சொன்னாங்க சார். சரி சரி. கைத்து கீழே எடுத்து போட்டு விட்ருங்க. கையில் அப்படியே கழுத்துலேயே சுற்றி விட்ருங்க. அதான் தலையாக கை சுத்தா. இருக்காங்க. அது தாய்ப்பு இருந்ததுன்னா எல்லாம் ஜல்லிக்கட்டுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா ஃபோர்ஸாக இருக்குதுண்ணா. இது வந்து 35ங்க. 35. சரி ரைட் ரைட்டுங்க. சரிங்க. இது கொஞ்சம் நல்லா ஊக்கமாக இருக்குது. ஆமாங்க சார். இதை பற்றி சொல்லுங்கள் சார். இது வந்து காராம்பசு கிடாரி கன்றுங்க, ஜெட் பிளாக்குங்க. சரிங்க. இது வந்து இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னா 7லேருந்து 8 மாதம் இருக்குங்க சார். சரிங்க. இது வந்து காங்கேய வகையரா சேர்ந்ததுங்க. சரிங்க. இதோட விற்பனை விலை 22,000 வருங்க சார். 22ங்க. ஆமாங்க. 20னா ஃபைனல் பண்ணிடலாங்க. 20னா பண்ணிக்கலாம். ஆமாங்க ஆமாங்க. இது கிடாரி கன்றுங்க.
கிடாரி கன்று. ஆமாங்க. இது எவ்வளோ நாள் கன்றுங்க சார்? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7லேருந்து 8 மாதம் இருக்கும். சரி சரி. அவங்க வச்சுருந்தவங்க கிட்ட இது இல்லாமல் இருந்துச்சுங்க, தீனி இல்லாமல். இங்கே வந்து கொஞ்சம் ரெடி ஆகிடுச்சுங்க. சரி சரி சரி. நம்ம கிட்ட நம்ம ஃபார்மில் எப்பவுமே காராம்பஸ் ஒரு 10க்கு மேற்பட்ட காராம்பஸ் எப்பவுமே இருக்கும் சார். ஆமாம் ஆமாம் வாங்கிட்டு வச்சுருக்கீங்க. ஆமாங்க சார். காராம்பஸ் நம்ம ஃபார்ம் ஃபேமஸுங்க. சரிங்க. இது வந்து 20 ரூபா சொல்கிறீங்க. ஆமாங்க சார். இதெல்லாம் மயில கிடாரி ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஆமாங்க சார். மயில கிடாரி பார்த்துடலாங்க சார். ரெட் செஞ்சு இருக்குங்க சார். இது வந்து நம்ம ஃபார்மோட ஸ்டட் புல்லுங்க. சரிங்க. இது நம்ம இது ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துச்சுங்க சார். சரி சரி. பள்ளிப்பாளையம் ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்துச்சுங்க. சரி சரி. இது நம்ம ஃபார்மோட ஸ்டட் புல்லுங்க. சரி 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 சரி. நல்லா ஃபோர்ஸ் இருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க. அடுத்து நம்ம கிடாரி பார்த்துடலாங்க சார். கிடாரி பற்றி சொல்லுங்கள் சார். இது காங்கேயம் வகையரா சேர்ந்த மயிலை கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரி கன்றுக்கு 22 மாதம் இருக்குங்க சார். பின்னங்கள் ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. திமிழ் நல்ல திமிழுங்க. திமிழ் அமைப்பு பார்க்கவே நல்ல கட்டு மஸ்தான் அழகாக இருக்கக்கூடியதுங்க. ஆமாங்க. நல்ல அழகாக இருக்கக்கூடியதுங்க. இது எத்தனை மாதங்க? இது வந்து 22 மாதம் இருக்குங்க சார். சரிங்க. இது ஏதாவது பல்லு போட்டுச்சுங்களா? பல்லு போடலைங்க சார். சார் ஒரு டைம் ஹீட்டுக்கு வந்துச்சுங்க. இன்னும் கொஞ்சம் லேட் பண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். மாடு நல்லாயிருக்கும். மாடு ஆமாங்க. மாடு பெருசாகி இது ப்ரீடுக்காக வச்சுருக்கோங்க சார். இந்த கிடாரி ஆமாங்க. ப்ரீடுக்காக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி நம்பர் 1 குவாலிட்டிங்க. சரிங்க சரி. ஒரு மாடுனாலும் இந்த மாதிரி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல மாடுங்க. சரிங்க. இது என்ன ரேட் சொல்கிறீங்க சார்? இது 30,000 சொல்லுங்க சார். 30 ரூபாய்ங்களா? ஆமாங்க சார். அனுசரித்து சொல்கிறது சொல்லலாங்க சார். சரிங்க. இப்போ ஃபைனலாக 28 ரூபாய்னா கொடுத்துலாங்களா? கொடுக்கலாங்க சார். சரிங்க. இப்போ 28 ரூபாய்ங்க போட்டுக்கலாங்க. போட்டுக்கலாங்க சார். கண்டிப்பாக போட்டுக்கலாங்க. சரிங்க சரி. இது எல்லாத்துக்கும் பிடிக்குங்க. சரிங்க சரி. இந்த மாதிரி கிடாரி வந்து எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடியதுங்க. சரிங்க சரி. பழக்கமெல்லாம் கை பழக்கம் இருக்குங்க. கை பழக்கம் இருக்குங்க சார். மேய்ச்சலுக்கு நல்ல மாடுங்க. சரிங்க. கட்டினா அந்த இடத்துல எல்லாமே மேய்ஞ்சிடுங்க. சரி சரி. நீட்டாக மேய்ச்சல் தண்ணிக்கு நீட்டான மாடுங்க. சரி சரி. பெண்ணாலும் நல்லா பிடிக்கலாங்க. வீட்டில் லேடிஸ் பிடிக்கிறதுக்கு இது நல்ல மாடுங்க. ஒரு மாடுனாலும் இந்த மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நல்ல மாடு. நல்லா இருக்குங்க. சரிங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 12-13 மாடு இருக்குங்களா? ஆமாங்க சார். எல்லாம் பார்த்துருக்குறேங்க. ஆமாங்க சார். அப்படியே நீங்கள் இதெல்லாம் இருக்கிற இடம், ஃபோன் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள். நம்ம அப்படியே சுற்றி பார்த்துக்கலாம் சார். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது நவீனுங்க சார். நம்ம இருக்கிறது பிலிக்கல்மேடு. இப்போ திருச்செங்கோட்டிலேருந்து கொக்கரையம்பட்டை போகிற வழியில் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. பரணி கேட்டில் ஃபார்ம்ஸுங்க. ஆமாங்க. நம்ம ஃபார்ம் எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காரி மாடு காராம்பஸுக்கு ஃபேமஸுங்க. காரி மாடு எப்போவுமே ஒரு 5-6 மாடு, காராம்பஸு ஒரு 5-6 பஸ் எப்போவுமே இருக்குங்க நம்ம இதில். அதனால் காரிக்கும் காராம்பஸுக்கும் நம்ம ஃபேமஸுங்க. சரிங்க. கான்டாக்ட் நம்பருங்க சார்? 6381 97 2015. ஆமாங்க சார். இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணால் இதில் கொடுத்துருக்கிற மாடுகளோட விலை எல்லாம் கேட்டுட்டு வந்து வாங்குறப்ப கண்டிப்பாக வாங்கலாங்க சார். சரிங்க சரிங்க. வேற ஒன்றும் இல்லைங்க? இல்லைங்க சார். சரி சரிங்க. ரொம்ப நன்றி. ஓகே சார். தேங்க்யூ சார்.